பிரைஸ் த லார்ட். சப்ஸ்கிரைபர்ஸ் யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கிரீன் அக்ரி கிளப் சார்பாக ஹைதராபாத் தோட்டக்கலை, விவசாயம் மற்றும் சுற்றுலா இடங்களை பார்வையிட டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. என்டிஆர் பார்க்கை தொடர்ந்து லும்பினார் பார்க் பார்வையிடப்பட்டது. போட்டிங் சென்று புத்தர் சிலையை பார்ப்பது பரவசமாக இருக்கும். இது ஒரு வாட்டர் ஃபால்ஸ். தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதன் உட்புறமாக நடந்து சென்றால் தண்ணீருக்கு செல்கின்ற ஒரு நிலையில் ஏற்படுத்தலாம். இது நெக் லேக் ரோட். இதன் வழியாக புத்தர் சிலையை ஓட்டில் சென்று பார்க்க டிக்கெட் எடுப்பதற்காக செல்லும் இடம். இந்த லேக்கின் பெயர் ஹுசேன் சாகர் லேக். போட்டுகளில் டான்சிங் போட், மிஷன் போட், சாதாரண போட் என்று உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கேட். போட்டோ எடுக்கல பத்தியெல்லாம். போட்டில் பயணம். புத்தர் சிலை தெரிகிறது. இறக்கி விட்ட உள்ள எல்லாம் எப்பி லார்டு புத்தா புத்தர் சிலையின் அடியில் கலைநயத்துடன் கட்டுமான பணி.
லேக் வியூ. இனி டான்சிங் போட்டில் செல்லவிருக்கிறோம். இரவில் தான் டான்சிங் நடைபெறும். சைடில் பாக்ஸை பார்த்து எவ்வளோ பெரிய பாக்ஸ். ஆமாம். இருளில் ஹைதராபாத் நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.